ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐ எம் இன்ஜினியர் விமல் ஃப்ரம் டெல்டா பில்டர்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு வீட்டுக்கு எலிவேஷன் ஒர்க் வந்து நம்ம பண்ணோம்னா அதுக்கு எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ஆகுது, அதாவது லேபர் காஸ்ட் ப்ளஸ் மெட்டீரியல் காஸ்ட் வந்து எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். இப்படி இருக்கிற இந்த சைட்டை நாம் இப்போ இப்படி கொண்டு வர போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த எலிவேஷன் ட்ராயிங்கில் ஏகப்பட்ட ஒர்க்ஸ் இருக்குது. அதாவது பிரிக் ஒர்க்கில் நம்ம எலிவேஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் பிளாஸ்டரிங் ஒர்க்கு, டைல்ஸ் ஒர்க்கு, ஸோ இது மாதிரி பல ஒர்க்ஸ் வந்துட்டு இந்த வீடை அழகாக்கிறதுக்கு நம்ம இந்த ட்ராயிங்கில் கொடுத்துருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எலிவேஷனோட பிரிக் ஒர்க்கை பற்றி பார்ப்போம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்களே, அதுதான் இப்போ நம்ம இந்த வீடை அழகாக்கிறதுக்காக வேண்டி எலிவேஷனில் நம்ம பிரிக் ஒர்க் பண்ணுறது. இதை நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். எலிவேஷன் லுக்குக்காக பிரிக்ஸை வந்துட்டு நார்மலாக நம்ம இருக்கிறத விட வெளியில் இழுத்து நம்ம வந்து பண்ணியிருப்போம். இதே கான்செப்ட் தான் அதுக்கு அடுத்த சைட்லேயும் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இப்போ இந்த ஒர்க்குக்கு உண்டான மெட்டீரியல் காஸ்ட்டை பற்றி பார்ப்போம். சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 பேக்ஸ் செலவாயிருக்கு.